இது நம்ம டிஎஸ் இயற்கை மருத்துவம் சேனல். வழுக்கை தலையில் முடி வளர மருத்துவம். இந்த ஒரு அற்புதமான ஒரு இயற்கை தந்த ஒரு காய் இது வந்து பார்த்தோம்னா தும்மட்டி காய்னு சொல்லுவாங்க. இந்த தும்மட்டி காய் ரெண்டாக அறுத்து வழுக்கை உள்ள இடத்துல வந்து 2 மாதம் நம்ம தொடர்ச்சியாக காலை மாலை நம்ம தேய்ச்சிக்கிட்டு வந்தோம்னா நல்லா அடர்த்தியாக முடி வளரும். 2 மாதத்துலேயே நல்ல ஒரு ரிசல்ட் தெரியும். இந்த தும்மட்டிக்காய் வந்து முடி உள்ளவங்க வந்து தலையில் தேய்ச்சிக்கிட்டு வந்தாங்கன்னா முடி உதிர்தல் வந்து சரியாகும். அதே மாதிரி நரைமுடி கூட கருப்பாகும். இந்த தும்மட்டிக்காய் பற்றி இன்னும் விரிவான விவரங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம டிஎஸ் இயற்கை மருத்துவம் சேனலில் இதை பற்றி விரிவாக வீடியோ இருக்குது. முக்கியமாக பார்த்தோம்னா இந்த வழுக்கை தலையில் வந்து முடி வளர்கிறதுக்கான ஒரு மருத்துவத்துக்கு மிகச்சிறந்த இந்த தும்மட்டிக்காய். இதை பற்றி விரிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம டிஎஸ் இயற்கை மருத்துவம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள்.